இந்த கோழிப்பண்ணை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவேங்க, அதுக்கு பாதுகாப்பு ரொம்ப அவசியங்க. நம்ம என்னதான் ஆட்களை போட்டு பராமரித்தாலும் இந்த நாய்களை மாதிரி சரியாக பராமரிக்கிறக்கோ பாதுகாக்கிறக்கோ வேறு ஆட்கள் கிடையாதுங்க. உண்மையை சொல்லணுன்னா இந்த நாய்கள் தான் நம்ம பண்ணையோட பாதுகாவலர்கள். நம்ம பண்ணையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது டாபர்மேனில் ஒரு 3 வகையும், அது மட்டும் இல்லாமல் ராஜபாளையத்தில் 2 நாயும், ஒரு புள்ளிக்குட்டா, அது போக நம்ம நாட்டு இனமான ஒரு சிப்பிப்பாறையும் நம்ம வச்சுருக்கோங்க. இந்த கார்டிங் பர்பஸில் டாபர்மேன் அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த நாயுமே இல்லைங்க. இது என்னோடய தனிப்பட்ட கருத்துங்க. நம்ம பண்ணையோட முழுக்க பாதுகாவலர்கள் அவங்க தாங்க. வெளியாட்கள் உள்ளே வர்றதை தடுக்கிறதுக்கு இந்த நாய்கள் ரொம்பவுமே பண்ணைகளில் அவசியங்க. பண்ணைகள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா நாய்கள் வளர்த்துருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லைங்க, அந்த நாய்களையும் சரியான நாய்களாக தேர்வு செய்து வாங்கினீங்க அப்படின்னா இன்னும் சிறப்புங்க. அறிந்து கொள்வோம் 1000 பண்ணைக்காரன் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.